சூப்பரா இருந்துச்சு. யார் ரொம்ப பிடிச்சிருந்தது? சிவகார்த்திகேயன் தான். வேற லெவல். நான் படம் எங்க அண்ணன் படம் சூப்பர் சிக். இல்ல நான் செகண்ட் ஹாஃப் லைட்டா அப்பா சென்டிமெண்ட். அப்பா செல்லமா இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த படம் கண்டிப்பா போய் உங்க அப்பா கட்டி கொடுத்துறாங்க நினைக்கிறேன். அத வீட்ல அப்படி இருந்துச்சு. எல்லாரும் போய் அப்பா காலை பாருங்க ப்ரோ, தெரிஞ்சிருவீங்க. எஸ்கே சம ப்ரோ, சூப்பரா இருக்கு. 2 மாசம் ஓடு ப்ரோ. ஃபாதர் சென்டிமெண்ட் நல்லா இருக்கு. அப்பா ஞாபகம் வந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருக்கான படம் சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது. காமெடி எல்லாம் நல்லா இருக்கு, சென்டிமெண்ட் ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும். சூப்பரா இருக்கு. யார் ரொம்ப பிடிச்சிருந்தது? சிவகார்த்திகேயன் சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்ததுண்ணா. சூப்பராக இருந்துச்சு. யார் ரொம்ப பிடிச்சிருந்தது? சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் நல்லா ஆட் பண்ணிருக்காரு. யாருக்கு அந்த படத்துக்கு வந்தீங்களா? சிவகார்த்திகேயன் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ. பார்க்கலாம். யார் நல்லா இருந்துச்சு? எஸ்கே சூப்பராக இருந்துச்சு. சூப்பர் தலைவர். ரெஸ்ட் இன் பீஸ் ப்ரோ. பார்க்கலாம், ஒன் டைம் வாட்சபிள். நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. ஃபேமிலியோட எல்லாம் வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு. ஃபேமிலி நல்லா இருக்கு. காமெடியாவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு. சூப்பரான படம், நல்லா இருந்துச்சு. ஜாலியா வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. லவ்ஸ் கூட பார்க்கலாம், தப்பு இல்லை. லவ்ஸ் பார்க்கலாம்.